வெல்கம் பேக் டு அவுட் கேமிங் சேனல். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கான வீடியோவில் நாம் என்ன போடுவோம்னா நான் வந்து க்ளோவால் ட்ரிக் அந்த கண்டென்ட் தான் போடலான்னு நினச்சிருந்தேன். அது வந்து என்னோடய இன்னொரு ஐடி தினேஷ்@7ன்றது இன்னொரு ஐடி. இந்த ஐடி வந்து நான் எப்போயாவது தான் கேம் ப்ளே பண்ணுவேன். அதில் வந்து ரூம் கார்டு அது இதுன்னு இருக்குது. அதனால் சரி ரூம் கார்டை வச்சு கிளாசிக் போட்டு ரேண்டமாக நிறைய பேர் கூப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டேன். ஸோ கூப்பிட்டுட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஹேக்கர் பைப்பில் வந்தேன். நம்மளுக்கு கண்டென்ட் தேடி கொடுக்கவே வந்துட்டான் போல். ஒரே போர்டு தான், எல்லோரும் ஹெட்ஷாட் ஹேக் பண்ணுறான், மெடிக்கிட் ஹேக் பண்ணுறான், என்னென்னமோ ஹேக்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஸ்டோன் ஹேக்லாம் பண்ணியிருக்கான். இந்த வீடியோ அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹேக்கர்லாம் இருக்காண்டா. அடுத்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ரேங்க் புஷ் பண்ண போகிறோம். இன்னும் 2-3 நாளில் வந்து ரேங்க் புஷ் வேறு நிறையா பேர் பண்ணுவீங்க. இந்த சீசனில் எத்தனை பேர் வந்து ஹீரோய்க்கு புஷ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்மளை ஹேக்கர் வரானுங்க. இது வந்து ரூம் கார்டில் வந்து எவனோ ஒருத்தையும் வந்துருந்தான் ஹேக்கர். பேர் கூட டிசைன் அவ்வளோ இதெல்லாம் வைக்கல, சாதாவாக தான் வச்சுருந்தான். நான் சும்மா அந்த மாதிரி க்ளோவால் போட்டு கிரெனேடை போட்டு அன்லிமிட்டடான போட்டு தள்ளுறா அப்படின்னு போட்டு தள்ளி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது விளாட்டு பிள்ளை ஏதோ பண்ணிவிட்டான். டக்குன்னு வந்து ஒரே போடு தான். சரி, அவன் ஸ்னைப்பர் வச்சுருக்கனால வந்து ஸ்டார்டிங்கில் ஹேக்கர் இல்லைன்னு நினச்சேன். ஒரு ஸ்னைப்பர் வச்சுருக்கனால வந்து ஒரு போர்டு அவன் தூரத்துலேருந்து போட்டுப்பான்னு பார்த்தா நமக்கே தெரியாமல் வந்து பாறை பின்னாடி ஒளிஞ்சிருந்து அவ்வளோ இதாக பண்ணி வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காப்புல. ஆனால் அவன் ஹேக்கர் வந்து கொஞ்சம் நல்லவே மாதிரி தான் தெரியாது. ஏன்டா நல்லவன், ஹேக்கர்னாலே கெட்டவேன்டா அப்படின்னீங்க. ஆனால் இந்த ஹேக்கர் நல்லவேன்ற மாதிரி சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம இப்போ வந்து நம்மளை கொல்லணும்னு தான் நினைப்பாங்க ஹேக்கர்ஸ்லாம். ஆனால் இவன் வந்து என்னென்னா ஃப்ரெண்ட் ஆகிட்டு இருந்தான். நிறையா பேர் ஃப்ரெண்டு பிடிச்சா, நம்மளை மட்டும் ஃப்ரெண்டு பிடிக்கல. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்தோமா என்னன்னு தெரில, அவன் ஃப்ரெண்ட் ஆகலை. ஃப்ரெண்டாக இருந்தானா வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் சரியான ஹேக்கரு. இந்த வீடியோ அப்படியே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ தான் கொஞ்சம் நேரத்தில் கழிச்சு தான் நடக்கும். இப்போ நான் பாட்டுக்கு க்ளோவால் அங்கிட்டு இங்கிட்டு போட்டு தள்ளி அன்லிமிட்டட் நம்ம இஷ்டத்துக்கு போடலாம் அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன். சொல்லப்போனா இது வந்து இந்த கண்டென்ட்டே நான் நினச்சி கூட பார்க்கல. அது சும்மா நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடலாம், ஏன்னா ஹைட் ப்ளஸ்ஸே போட்டுக்கிட்டு இருக்கோம், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடலாம் அப்படின்னு தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த சம்பவம் இப்போ தான் நடக்கும். நானும் லூஸ் மாதிரி டக்குன்னு இந்த ரெட் டேங்கை வந்து வெடிக்க வச்சுன்னு கொஞ்சம் லைஃப் குறையும். 500 HP வேறு வச்சுருந்தேன். அதனால் இப்போ வந்து மெடிக்கிட்லாம் கொஞ்சம் போட்டு அப்படியே இந்த சைடு போவேன். இப்போ தான் நடக்கும். எங்கேருந்து அடித்தாலும் தெரியாது, ஒரு போர்டு தான், அவ்வளோதான் ஹெட்ஷாட். இந்த பைப்பில் தான் ஹேக்கரு எப்படி ஹேக் பண்ணுற மாதிரி டக்குன்னு இப்போ ஸ்டோனுக்குள்ளேருந்து வந்தால் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்லோவாக போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் ஃபாஸ்ட்டாகவே போட்டேன். அது இப்போ இங்கே எல்லோரும் கத்தி அப்படி ஆட்டி ஃப்ரெண்ட் ஆகிக்கிறான் எல்லாரையும். ஏற்கனவே ஒருத்தவனை ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டான் போல், இன்னொருத்தவனும் ஃப்ரெண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். நான் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், அதே நேரத்தில் லைக்கும் பண்ணிட்டேன். ஏன்னா இவன் ஃப்ரெண்டாகி போடுறானா இல்லை அப்படி தான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஃப்ரெண்ட் ஆகிட்டு போட மாட்டான். ஃப்ரெண்ட் ஆகிட்டு அமௌண்ட் போட்டு நல்லா ஜாலியாக இருக்கான்டா. இப்போ ஒரு வைலட் சட்டை இருந்தால் அவன் இருக்கானே, அவன் தான் வந்து இவளுக்கு வில்லன்னா வந்து இவளை போட்டுற மாட்டான். ஆனால் வந்து இவன் வந்து ஃப்ரெண்டாகி போட்டுருவான். நான் நினச்ச கான்செப்டை தாண்டி அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ஹேக்கர் தான் போட வேண்டியது, ஆனால் இவன் போட்டுருவான். இவன் வந்து ஹேக்கரே அடிக்க ஆரம்பிச்சிடுவான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த மாதிரி அவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அதனால் ஒரு ஹெட்டை போட்டு கூப்பிட்டா டக்குன்னு அவன் வந்து இப்போ க்ளோவால் போட்டுருக்கான். இப்போ சரி இவன் கிட்டக்க போய் ஃப்ரெண்டாகவும் இப்படி கத்தி ஆட்டிக்கிட்டு இருப்பா. இப்போ அவன் அடிக்க ஆரம்பிச்சிடுவான். தொடர்ந்து இப்போ கொஞ்சம் நேரத்தில் அடிக்க ஆரம்பிச்சிடுவான். இப்போ தான் ஹேக்கர் வந்து இந்த பாருங்க ரன்னிங் மெடிக்கிட் ஹேக் பண்ணுறா. இப்போ வந்து ரன்னிங் மெடிக்கிட் ஹேக் பண்ணுறா பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள் எத்தனை ஹேக் பண்ணுறா நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள் அவன் க்ளோவால் போட்டு அடைச்சி வச்சுட்டான். ஃபுல்லாக வீடு கட்டிட்டான், உள்ளுக்குள்ளே வீடு கட்டி உட்காந்துக்கிட்டான். இவளும் ஃப்ரெண்டாக இருக்கா, கூப்பிட்டு இருக்கா. இப்போ வந்து ஜோன் வந்துருச்சுன்னு உள்ளே போயிட்டு இருக்கும்போது வந்து இப்போ அடிப்பான், அங்கேருந்து அடிப்பான். இவன் அடிக்கிறத பார்த்தோன்னே வந்து இவளுக்கு வந்து வெறியாயிரும். ஏன்டா ஏமாலே கையை வச்சிட்டாடா அப்படின்ட்டு இப்போ வந்து வெறித்தனமாக மாறிடுவா. அதாவது வந்து நம்ம சாகும்போது வந்து நான் வந்து அந்த வீடியோ கட் பண்ணிட்டேன். எது கட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் வந்து செத்தோடனே வந்து சரி எதுக்குடா அப்படின்னு வெறுப்பாகி வெளியே வந்துட்டேன். சொல்லப்போனால் அதான் சொன்னேன் ஸ்டார்டிங்கில் ஹேக்கர் இல்லைன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஹாய் அமௌண்ட்லாம் போட்டால், ஹாய் அமௌண்ட் எதுக்கு போட்டான்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெக்கார்டு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் ஹாய் அமௌண்ட்லாம் போட்டால் எதுக்கு போட்டான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேமர்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஹெட்ஷாட் போட்டாலா, ஹெட்ஷாட் போட்டு இப்போ வந்து எமௌண்ட்டை போடுவா. எமௌண்ட்டு போட்டு அப்படியே என்கிட்டே வாடா அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கா. செம்மையாக தான். ஆனால் அவனும் நல்ல பிளேயர் தான், அவனும் வேறு லெவலில் விளையாண்டுருக்கான். போர்டில் இருந்தான்னு நினைக்கிறேன். ஆனால் இவ வந்து திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, அப்படியே ஆஃப்லைன் மாதிரி உட்காந்துக்கிட்டே இருந்தா. திடீர்னு இன்னொரு இதில் அப்படியே நிற்கிட்டே இருக்கா. என்ன நடக்குதுன்னு தெரில. அப்புறம் சரி ரைட்டு பார்க்கலாம் பார்த்தா டக்குன்னு ஓட ஆரம்பிச்சிட்டா.
சரி MI2B வச்சுருக்கனால வந்து ஏதோ இது பண்ணுறான்னா சரி அந்த ஹேக்கை கூட நம்ம ஹெட்ஷாட் ஹேக்கை கூட எடுத்துக்க வேணாம். ஆனால் ரன்னிங் மெடிக்கிட் ஹேக் பண்ணுறா. நல்ல பிளேயர் தான் நினச்சேன். ஆனால் இப்படி ஹேக் பண்ணி எதுக்கு இந்த பொழப்புன்னு தெரில. இந்த மாதிரி ஹெட்ஷாட்லாம் பண்ணி இப்போ வந்து அலைவ் 3 பேர் ஆகிட்டாங்க. 3 பேர் ஆனதுக்கப்புறம் அங்கே 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இவள் அப்பயும் கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டு பிடிக்க தான் பார்ப்பா. கடைசி வரைக்கும் பூயா மேட்ச்சில் கூட சரி ஃப்ரெண்ட் ஆயிடுவோம் நம்ம எப்படியாவது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பா. இப்போ MI2B வச்சுருக்கனால குளோவால் உடச்சிட்டு எப்படியா ஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னு தான் இப்போ வந்து எடுத்து கத்தி ஆட்டிக்கிட்டு இருப்பா. பாருங்கள் இந்த வீடியோ அப்படியே. அவ்வளோதான், ஹெட்ஷாட் தான் அடிக்கிற எல்லா அடியுமே ஹெட்ஷாட் தான். ஒன்று கூட வந்து சும்மா கில்லு மாதிரி போல். பாருங்க கடைசியாக ஒருத்தவனோட ஃபன் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து கத்தி ஆட்டுறா. இப்போ குளோவால் போட்டு முன்னேறி போய் பாப்பா. அவன் என்னென்னா நான் தான் போய் அடித்தாவேன் அப்படின்ட்டு பாருங்கள். திடீர்னு ஆஃப்லைன் மாதிரி எதுக்கு நிற்கிறானே தெரில. அப்படியே நிற்கிறா. யோசிக்கிறாளா இல்லை என்ன ஹேக் பண்ணலான்னு யோசிக்கிறாளா தெரில என்னன்னு. நான் கூட குளோவால் வேகமாக போடுறத பார்த்தோன்னே ஸ்டார்டிங்கில் பிளேயர்னு நினச்சிட்டேன். பெரிய ப்ரோ பிளேயர் போல் நம்ம கஸ்டம் ரூம் கார்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா சரி ஹேக்கர் ஆவீங்க அப்படின்ட்டு அப்போ தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே ரைட். அவன் என்னென்னா குளோவால் விட்டு வெளியே வர மாட்டேறான். என்ன நடக்குதுன்னு தெரில. இப்போ சொல்லுங்கள் கமெண்ட்டில் டக்குன்னு சொல்லுங்கள். இப்போ யார் போய் அடிப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் கிரெனேடு மலையை போட ஆரம்பிச்சிட்டான். கிரெனேடு அன்லிமிட்டட் போட்டிருக்கனால வந்து கிரெனேடு அவன் பாட்டு தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டான். குளோவால் போட்டு சேஃபாக உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ யார் போய் அடிப்பான்னு நினைக்கிறீங்க? ஹேக்கரா இல்லை அந்த குளோவால் மண்டேனா? அவன் பாவத்தை அவன் என்ன இது செஞ்சான்னு தெரில. அவனும் நல்லா தான் விளாண்டுருந்தான். ஆனால் ஹேக்கரோட மோதும்போது உங்களுக்கே தெரியும் ஹேக்கர் தான் போய் அடிப்பாங்கன்னு. ஆனால் அவங்களும் ஹேக்கருக்கு ஈடாக வந்து குளோவால் போட்டு ரொம்ப எப்படியாவது நம்ம போய் அடிச்சாகணும்னு நிறையாவது யோசிக்கிறாங்களா. அவங்களுக்கு உண்மையில் பாராட்டணும். இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அப்படியே ரிப்போர்ட் பண்ணிடுங்க. அவனும் எவ்வளோ அடி அடிச்சிருக்கான் பாருங்களேன். இந்நேரத்துக்கு 200 HP கொடுத்துருந்தேன்னா அவன் ஜெயிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருந்தும் வந்து ரன்னிங் மெடிக்கெட் ஹேக் யூஸ் பண்ணியிருப்பான். இங்கே பாருங்கள் வேறு லெவலில். இப்போ ஒரு அமௌண்ட்டை போடுவா. ஹாய் அமௌண்ட்டை போட்டு டாட்டா பாய் பாய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அவுட் கேமிங்க்கு அப்படின்னு நம்ம அமௌண்ட்டாலே சொல்லிட்டு போயிடுவா. ஈத்தோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ முடியுது. அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஹேக்கர்ஸ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஹேக்கர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டென்ட் கிடைக்கிறதுக்காக சொல்லுங்கள். ஓகே பாய் பாய்.